கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்களா, வீடு புக் பண்ணிருக்கீங்களா, நான் சொல்ல போற இந்த 4 முக்கியமான விஷயம் உங்க வீட்டு கிச்சன் பிளம்பிங்ல இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. ஹாய், I'm Sneha from Elephanto. First thing, sink plumbing provision. இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிறது ஸ்மார்ட் சிங்க். அதுல pull down faucet and glass rinser யூஸ் பண்றதுக்கு வாட்டர் பிரஷர் தேவைப்படுது. அதுக்கு பூஸ்டர் பம்ப் இன்ஸ்டால் பண்ணணும். For that, ப்ரியாரா நீங்க உங்களோட பிளம்பிங் ப்ரொவிஷனை பிளான் பண்ணிக்கணும். செகண்ட் திங், ஆரோ பிளம்பிங் ப்ரொவிஷன். இப்போ கிச்சன்ல சிங்க்கு அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் ஆரோ. நீங்க இப்போ ஆரோ யூஸ் பண்ணலனாலும் பிளம்பிங் ப்ரொவிஷனை ஃபியூச்சருக்காக பிளான் பண்ணிக்கோங்க. தேர்ட் இஸ் டிஷ்வாஷர். ரைட் நவ் நீங்க டிஷ்வாஷர் யூஸ் பண்ணாம இருக்கலாம், பட் இன் ஃபியூச்சர் இட் மே பி நெசசரி. So that உங்களோட டிஷ்வாஷர் யூனிட்டை சிங்க் யூனிட் பக்கத்துல பிளம்பிங் ப்ரொவிஷனோட பிளான் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் இஸ் ஃபுட் வேஸ்ட் டிஸ்போசர். ஃபுட் வேஸ்ட் டிஸ்போசருக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த அவுட்லெட் வால் மவுண்டடா இருக்கணும். இஃப் இன் கேஸ் அது ஃப்ளோ மவுண்டடா இருந்துச்சுன்னா ப்ரெஷர்ல உங்களுக்கு அது பிளாக் ஸ்பிளாஷ் ஆயிடும். நான் சொன்ன இந்த 4 விஷயம் உங்களோட பிளம்பிங் ப்ரொவிஷன்ல நீங்க ப்ரியாரா பிளான் பண்ணிருந்தீங்கன்னா your future will be better.